ஹாய் ஹலோ வணக்கம் கைஸ். மீண்டும் என்னோட சேனலுக்கு இந்த வீடியோ பார்க்க வந்த உங்களுக்கு திரும்பவும் இது பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோவாக தான் அமைய போகுது. என்ன அன்பாக்சிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வெட்டியாகவே உட்காந்துருக்கனால எனக்கு டைமே ஓடாது. ஸோ நான் மோஸ்ட்லி ஃபோன் தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பேன். அப்படி ஃபோனில் அமேசான் நான் இப்போ சும்மா தள்ளி விட்டு ஏதாச்சும் ப்ராடக்ட் பார்த்துட்டு இருக்கும்போது என்னோட கண்ணில் தென்பட்ட ஒரு ப்ராடக்ட் தான் பார்த்தீங்கன்னா இந்த பேபி மானிட்டரிங் கேமரா என் கண்ணில் பட்டுச்சு. சரி, இது என்னோட புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லி, சரி நம்ம வீட்டில் இருந்தால் பேபி இருக்கே அப்படின்னு சொல்லி அதை வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டேன். அது இப்போ என்னோட கைக்கு வந்துருச்சு. அதை பற்றின ஒரு அன்பாக்சிங் அண்ட் சின்ன டீட்டெயில்ஸாக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அன்பாக்சிங் வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும் உங்களுக்கு. அண்ட் இதை பற்றின ஃபுல் ரிவ்யூ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோ ஃபுல் ரிவ்யூவாக டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த அன்பாக்சிங்கோட இந்த வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க, நான் உங்கள் Mrchill.
அன்பாக்சிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இந்த ப்ராடக்ட்டுக்குள்ளே இருந்தது. என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க அண்ட் ஒரு மானிட்டர் கொடுத்துருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் 2 பேட்டரி கொடுத்துருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் 2 சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு பேட்டரியை 2 பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஒரு பேட்டரி வந்து நம்ம கேமராலையும் ஒரு பேட்டரி வந்து மானிட்டர்லேயும் நம்ம போட்டுக்கணும். நான் போடும்போது அதில் சார்ஜ் இல்லை, ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் நான் சார்ஜ் போட்டுருந்தேன். சார்ஜ் போட்டுட்டு அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த கேமரா எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். இது வந்து ஒன்றும் பெரிய வேலைலாம் கிடையாது. பின்னாடி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 பேட்டரி கொடுத்தாங்களே, ஸோ அதில் ஒரு பேட்டரி வந்து நம்ம இப்போ செட் பண்ணிடலாம். ஸோ நம்ம செட் பண்ணிட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக கேமரா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். சைடில் பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த பார்த்திங்களா இந்த ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஆன் பண்ணோம் அப்படின்னா லைட் எரியும், ஸோ இண்டிகேட் ஆகும். நான் அப்படின்னால கேமரா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம மானிட்டர் எடுத்துக்கலாம். யூஸ் பண்ணியாச்சு, ஸோ அதனால் கொஞ்சம் இதாக இருக்குது. மானிட்டரை யூஸ் பண்ணி நம்ம அதே மாதிரி இந்த பின்னாடி பார்த்திங்கன்னா பேட்ரி போடுறதுக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. ஓப்பன் பண்ணால் ஆல்ரெடி நான் பேட்டரி போட்டிருக்கேன். ஸோ அதை வந்து பெருசாக ஒன்று உங்களுக்கு இதெல்லாம் பேட்டரி போடலாம் சொல்லி தரணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் உங்களை காட்டுறேன் எப்படி அப்படின்னு காட்டுறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இது 2ஐயும் செக் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. நம்ம வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பவர் ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா அது கேமராவோட கனெக்ட் ஆகிடுது. நம்ம கேமராவை ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக கனெக்ட் ஆகிடும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். கேமரா தான் இருக்குது, இன்னும் ஏன் கனெக்ட் ஆகலன்னு தெரில. இது வந்து நம்ம பவர் ஆன் பண்ணாலே போதும், வேறு ஒன்றுமே பண்ண தேவையில்ல. நம்ம பவர் ஆன் பண்ணிட்டு கேமராவோட பவரையும் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா, கேமராவே ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகிரும். இப்போ வந்து கேமரா ஆன் பண்ணிடலாம். கேமரா ஆன் பண்ணதுமே ஸோ முன்னாடி கனெக்ட் ஆகலை, கண்டிப்பாக இப்போ திரும்ப கனெக்ட் ஆகிரும். பார்த்திங்கன்னா தெரியும் கனெக்ட் இந்த கேமரான்னு வந்திருக்கு. கேமரா வந்து பார்த்திங்கன்னா என் பக்கத்தில் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கனெக்ட் ஆகிரும். கனெக்ட் ஆகிடுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இதை நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதிலையே நம்ம மானிட்டரிங் பண்ணிக்கலாம். அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா பேபி மானிட்டரிங் கேமராங்கிறனால ஸோ இது வந்து பேபிஸ் ஏதாச்சும் நம்ம ரூமில் தனியாக அவங்கள வச்சுட்டு இல்லை அவங்கள தூங்க வச்சுட்டு இல்லை அவங்கள விளையாட விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கேமரா வச்சுட்டு நம்ம ரூமுக்கு வெளியே இருந்து ஸோ ஹால்லேயே நம்ம மாடியிலே எங்கேயாவது போனோம் அப்படின்னா அங்கேருந்து நம்ம மானிட்டரிங் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. ஸோ அதை நான் உங்களுக்கு ரிவ்யூ வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், ரிவ்யூ வீடியோவில் போடுறேன். இப்போதைக்கு என்னால் இதிலேயே ஃபுல் டீட்டெயில் சொல்ல முடியாது, ஏன்னா இது ஒரு அன்பாக்சிங் வீடியோ. ஸோ அவ்வளோதான். இதை யூஸ் பண்ணுற மெத்தட் ரொம்ப சிம்பிள். நம்ம இதை ரெண்டுலையுமே பவர் ஆன் பண்ணோம் அப்படின்னால ரெண்டுமே ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகிக்கும். ஸோ நம்ம பெருசாலாம் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. இது உண்மையிலே ஒரு நல்ல ப்ராடக்ட் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பேபிஸ் இருக்க வீட்டில் கண்டிப்பாக அது நல்ல ஒரு ப்ராடக்டாக தான் இருக்கும். வேறு அவ்வளோதான். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா?